everyone, welcome to Explore Biology with Pallu. இப்போ நாம பார்க்க போறது ஜீனோட கெமிக்கல் நேச்சர் என்ன அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுல அடுத்த லெக்சர் போன லெக்சரோட கண்டினியூஷன் எவ்ரி மெக்கார்டியோட எக்ஸ்பெரிமெண்ட் என்னன்னு பார்க்க போகிறோம். இதில் ஆஸ்வால்ட் எவ்ரி அப்படிங்கிறவர் வந்து ஒரு இம்யூனாலஜிஸ்ட், ராக்ஃபெல்லர் இன்ஸ்டிடியூட்ல ஒரு இம்யூனாலஜிஸ்ட். இவர் வந்து ஒரு டெட் செல் வந்து ஒரு உயிருள்ள ஒரு செல்லோட அப்பியரன்ஸை என்னால் மாற்ற முடியுமா அப்படின்னு நினச்சி இதை நம்ப மாட்டேன்னு. ஆனால் மார்டின் டாசன் அப்படின்ற ஒருத்தர் இந்த லேபில் ஒர்க் பண்ணுறவங்க அது பாசிபிள் அப்படின்னு ரிசல்ட்ஸை வச்சு கன்ஃபார்ம் பண்ணாங்க. அப்படி பண்ணப்போ இந்த டிரான்ஸ்ஃபார்ம் ஆன செல் மாறின இந்த செல்லு எப்பவுமே செத்து போன அந்த எஸ்எல் மாதிரியே தான் இருந்தது. ஸோ லியோனல் ஆவ்ரியோட இன்னொரு லேப் மெம்பர் அவர் இந்த டிரான்ஸ்ஃபார்மிங் ஏஜென்ட்டே சாலிபிளைஸ் பண்ணி எடுத்துட்டாங்க. அது எப்படி பண்ணாருன்னு பார்த்தீங்கன்னா, வேகமாக ஃப்ரீஸ் பண்ணார், அப்புறம் அதை கரைச்சாங்க, அதுக்கப்புறம் ஹீட் பண்ணார், அதுக்கப்புறம் சென்ட்ரிஃபியூஸ் பண்ணி அந்த சஸ்பென்ஷன் எடுத்து ஒரு போர்சிலின் ஃபில்டரில் ஃபில்டர் பண்ணி எடுத்தார். இந்த ஃபில்டர் பாக்டீரியாவை கூட பிடிச்சி வைக்கக்கூடிய ஒன்று, அது வழியாக இது தப்பிச்சு வந்துடும். இப்போ இந்த சாலிபிள் ஃபில்டர்ட் எக்ஸ்ட்ராக்ட்னு பார்த்தா அதே டிரான்ஸ்ஃபார்மிங் கெப்பாசிட்டி இருந்தது. அதாவது ஒரு ஹீட் கில்டு செல்லுக்குள்ள அதே டிரான்ஸ்ஃபார்மிங் கெப்பாசிட்டி இந்த ஃபில்டர்ட் எக்ஸ்ட்ராக்டுக்கும் இருந்தது. அவங்க கண்டுபிடிச்சாங்க. இந்த எக்ஸ்ட்ராக்ட்லேருந்து இந்த சப்ஸ்டன்ஸ் எது வந்து டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணுதோ, எது வந்து ஆர் பாக்டீரியாவை எஸ் பாக்டீரியாவை மாற்றுதோ அந்த சப்ஸ்டன்ஸை ஐசோலேட் பண்ணி எடுத்துட்டாங்க. இது பார்த்தா ரொம்ப கம்மி கான்சன்ட்ரேஷனில் கூட அதால் டிரான்ஸ்ஃபார்ம் பண்ண முடியுது. அதாவது 1 part per 600 million லெவலில் கூட அதால் இந்த டிரான்ஸ்ஃபர்மேஷனை பண்ண முடிஞ்சிச்சு. ஸோ இதை வச்சு இவங்களோட செட் ஆஃப் எக்ஸ்பெரிமெண்ட்டை பிளான் பண்ணியிருக்காங்க. இந்த எக்ஸ்பெரிமெண்ட்ஸை நம்ம எவ்ரி மெக்கார்டி எக்ஸ்பெரிமெண்ட்டுன்னு சொல்லுவோம். இதில் எஸ் பாக்டீரியாவை எடுக்கிறாங்க, அதை ப்ராசஸ் முன்னாடி எக்ஸ்பிளைன் பண்ண மாதிரி ப்ராசஸ் பண்ணி அதுலேருந்து ஆக்டிவ் சப்ஸ்டன்ஸ் எடுத்துச்சு. இந்த ஆக்டிவ் சப்ஸ்டன்ஸை எடுத்து ஒரு செட் ஆஃப் எக்ஸ்பெரிமெண்ட்டில் அமைலேஸ் ஆட் பண்ணுறாங்க, இன்னொன்றில் ப்ரோட்டீஸ் ஆட் பண்ணுறாங்க, இன்னொன்றில் லைபேஸ் ஆட் பண்ணுறாங்க, இன்னொன்றில் ஆர்என்ஏஸ், இன்னொன்றில் டிஎன்ஏஸ் ஆட் பண்ணுறாங்க. இப்போது இதை எடுத்து கொண்டு போய் ஆர் பாக்டீரியா இருக்க ஃப்ளாஸ்கில் இதை ஆட் பண்ணுறாங்க. ஸோ இந்த இடத்துல டிரான்ஸ்ஃபர்மேஷன் நடந்ததா இல்லையான்னு பார்க்குறாங்க. அதே மாதிரி இதையும் தூக்கி ஃப்ளாஸ்க் எல்லாமே இதெல்லாமே ஆர் பாக்டீரியா, நான் விருலண்ட் ஆர் பாக்டீரியா. இந்த என்சைம் ட்ரீட் பண்ண பிறகு இதை அந்த ஃப்ளாஸ்கில் போட்டுட்டு செக் பண்ணுறாங்க டிரான்ஸ்ஃபர்மேஷன் நடந்ததா இல்லையான்னு பார்த்தா இந்த அமிலேஸ் ட்ரீட் பண்ண ஃப்ளாஸ்கில் எஸ் ஸ்ட்ரெயினும் இருந்தது, ஆர் ஸ்ட்ரெயினும் இருந்தது. இது எப்படி பண்ணியிருப்பாங்கன்னா கிரிஃபித் மாதிரி பண்ணியிருப்பாங்க. இது கொண்டு போய் இன்ஜெக்ட் பண்ணியிருப்பாங்க, நிமோனா வந்ததா இல்லையான்னு பார்ப்பாங்க. அப்புறம் அதோட உடம்புல இருந்து என்னென்ன பாக்டீரியான்னு பார்த்தா எஸ் ஸ்ட்ரெயினும் இருந்தது, ஆர் ஸ்ட்ரெயினும் இருந்தது. ப்ரோட்டீஸை யூஸ் பண்ணி டிரான்ஸ்ஃபர்மேஷன் பண்ணப்பையும் டிரான்ஸ்ஃபர்மேஷன் நடந்தது, எஸ் ஸ்ட்ரெயினும் இருந்தது, ஆர் ஸ்ட்ரெயினும் இருந்தது. அதே மாதிரி லைபேஸ், ஆர்என்ஏஸ் ரெண்டுக்குமே டிரான்ஸ்ஃபர்மேஷன் நடந்தது. எஸ் ஸ்ட்ரெயினும் கிடச்சிச்சு, ஆர் ஸ்ட்ரெயினும் கிடச்சிச்சு. ஆனால் டிஎன்ஏஸை யூஸ் பண்ணப்போ மட்டும் டிரான்ஸ்ஃபர்மேஷன் நடக்கவே இல்லை, வெறும் ஆர் பாக்டீரியா மட்டும்தான் கிடச்சிச்சு. ஸோ இதை பேஸ் பண்ணி அவங்க ரிசல்ட்ஸை அவங்க ப்ரூவ் பண்ணாங்க. இந்த ரிசல்ட்ஸ் எல்லாமே என்ன காட்டுதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த டிரான்ஸ்ஃபார்மிங் பிரின்சிபிளோட கெமிக்கல் ப்ராப்பர்ட்டிஸ் அப்படியே டிஎன்ஏவோட ப்ராப்பர்ட்டிஸ் மாதிரியே இருந்துச்சு. அது இல்லாமல் வேறு எந்த மெட்டீரியலுமே இந்த இதில் இல்லை, வேறு எந்த கண்டாமினேஷனும் இருக்கிறதுக்கான சான்சஸ் இல்லை. இந்த இதில் டிஎன்ஏஸை வச்சு பண்ண எக்ஸ்பெரிமெண்ட்டில் மட்டும்தான் டிரான்ஸ்ஃபர்மேஷன் நடக்கவே இல்லை. இதெல்லாம் பேஸ் பண்ணி எவ்ரி குரூப் என்ன சொல்லிச்சுன்னா, இந்த டிரான்ஸ்ஃபார்மிங் பிரின்சிபிள் வந்து டிஎன்ஏவாக இருக்கலாம் அப்படின்னு அவங்க கன்ஃபார்ம் பண்ணாங்க. இது ஃபைனலாக அடுத்த ஒரு எக்ஸ்பெரிமெண்ட்டோட ஃபுல்லாக கன்ஃபார்ம் ஆகுது. அதை நம்ம அடுத்த லெக்சரில் பார்க்கலாம். இதெல்லாம் நான் யூஸ் பண்ண ரெஃபரன்சஸ். தேங்க்யூ.